Hi friends, welcome to MR Kitchen. இன்னைக்கு நம்ம MR Kitchen நம்ம பார்க்க போகிறது சுவையான கார கொழுக்கட்டை. இதை மணி கொழுக்கட்டைன்னு கூட சொல்லுவாங்க. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ கார கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட இடியாப்பம் மாவு இருந்தால் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்து அரைக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்காக சிறிதளவு கடுகு, சிறிதளவு உளுந்தப்பருப்பு, சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை போட்டுக்கலாம். இங்கே நான் ஏற்கனவே 1.5 கப் தண்ணியை நல்லா சூடு பண்ணி நல்லா தளதளன்னு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எந்த கப்பில் நம்ம மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் 1.5 கப் தண்ணி எடுத்து நல்லா தளதளன்னு கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த மாவில் சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். மறுபடியும் நம்ம தாளிக்கும் போது உப்பு சேர்ப்போம், அதனால் சிறிதளவு உப்பு மட்டும் போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்த்து ஒரு 10 நிமிஷம் விடுங்க. லைட்டாக சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் நம்ம எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா இது பொன்னிறமாக செவந்து வரணும், அது வரைக்கும் நம்ம இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இது பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து நல்லா தேய்ச்சிக்கோங்க, அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்து இது சின்ன சின்னதாக எடுத்து இப்படி உருண்டை பண்ணிக்கலாம். எல்லா மாவையும் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டியாச்சு. இப்போ இதை இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடாக இருக்குது. நான் ஏற்கனவே இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம உருட்டி வச்ச இந்த உருண்டைகளெல்லாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு இதை மூடி வச்சு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வைக்கலாம். ரொம்ப நேரம் வெந்ததுன்னா இது ஹார்ட் ஆகிடும். ஸோ 8லேருந்து 10 நிமிஷமே போதுமானதாக இருக்கும். வேகட்டும். இப்போ 8 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்படி எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. ஸோ அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ தாளிக்க ஆரம்பிக்கலாம். இங்கே நான் அடுப்பில் வாணலி வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதில் இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் போட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதில் நம்ம அதை வேக வச்ச உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இதில் சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாவு பிணையும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் தூளை போட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான காரக்கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.